டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மாருதியில் ஜென் எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. காரோட மாடல் வந்து 2005 மாடலுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்டில் இருக்குது. வண்டியோட ஆப்ஷன்ஸில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக்கிங் ஃபெசிலிட்டி இருக்குங்க, பவர் ஸ்டேரிங் மற்றும் பவர் விண்டோ ஆப்ஷன் தாங்க. டயர் எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா அப்போலோ டயர் தாங்க போட்டிருக்காங்க, பிராண்டட் டயர்ஸ் தாங்க வந்து போட்டிருக்காங்க. இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தான கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்ப் வந்து இருக்குது. ஏசியும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. ஆடியோ சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் பைனியர் ஆடியோ சிஸ்டம் வந்து பொறுத்திருக்காங்க. இந்த மாருதி ஜென் எல்எக்ஸ்ஐ மாடல் காரோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 1,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மாருதியில் ஜென் எல்எக்ஸ்ஐ மாடல் கார் புக்கு கரண்ட்டோட ஏசி மற்றும் ஆப்ஷன்ஸோட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றோ நீங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.